ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டியோஸ் ஸ்குவாடு தான் காய்ஸ். அதுவும் நானும் என் ஃப்ரெண்டும் தான். சரி போவோம் மேட்சுக்குள்ளே. ஸ்பீடாக போவோம். என்னடா இது போகவே மாட்டேது. ஸ்பீடாக போ. ஒரு வழியாக போட்டாங்களா உள்ளே. போவோம். என் ஃப்ரெண்டு பாருங்கள், அளவுக்கு வச்சுருக்கான். ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். அங்கே வருங்க, ஜிப் லைன்லேயே வேவ போட்டு போகிறான். சமக்காடியே இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இது மேலே கரெக்டாக இப்படி ஏறி இந்த சைடு இப்படி நேராக இப்படி போய் இந்த மேலே குதிச்சோம்னா இங்கே வந்துடலாம். இங்கே வந்து அமௌண்ட் போட்டால் யாருக்குமே தெரியாது காய்ஸ். சரி இப்போ நம்ம நேராக போவோம் மேட்சுக்குள்ளே. நேராக போயாச்சு. பெரும்டான் வந்துருச்சு. நேராக போவோம். பீக்கங்க. ஸ்பீடாக. எனக்கு வேறு ஃபஸ்ட் டைம் டியோஸ் ஸ்குவாடு போகிறேன். என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரில. என் ஃப்ரெண்டு வேறு போகலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். சரி இறங்குவோம். இந்த மேட்ச் பூய் அடிக்க மாட்டோமா? கமெண்ட் பண்ணுங்கள். நான் தான் ஜம்ப் மாஸ்டர். இறங்கடா பீக்கில் இறங்கடா. கிளாக் டவர்னே வாயில் வருது. எப்போவுமே அங்கே தான் இறங்குவேன். ஆக்சுவலாக இப்போ பீக்கில் இறங்க சொன்னாலும் பீக்கில் இறங்குறேன். சரி இறங்குறேன். நேராக அந்த பீக் எப்போவுமே டபுள் டோர் வீடு தான். டபுள் டோர் வீட்டில் இறங்குறேன். சைடில் போயிடுச்சு. ஒரு வழியாக வந்துட்டோம். நேரம் ஓடுறா. கண்ணுறா. நம்ம அவசரத்துக்கு கார் 98 தான் கிடைக்கிது. அப்பாடா ஒரு சைலன்சர். அவனுக்கு என்ன கண்ணு கிடச்சிருக்குன்னு தெரியலையே. நேராக போவோம். கார் 98 ஆமோ. பேக் லெவல் 2 எதுங்களா. இந்த எலைட் பாஸ் பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலே போகலாம். இவன் என்னங்கன்னு வச்சுருக்கான்? MP40 வச்சுருக்கான். சரி நம்மளும் மேலே போயிட்டேன். இந்த மினி M1873 இருந்தால் நம்மகிட்ட இருக்குது. சரி வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். என்னாச்சு எனிமிக்கு இது வருவானான்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். சரி நேராக போவோம். ஜன்னலில் ஸ்கோப் போட்டு பார்ப்போம். அங்கே ஒரு எனிமி இருக்கான். ஒரு அடி வைப்போமா? ஹெட்டுக்கு வைக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் விழுகலை. 60 குறைஞ்சிருச்சே. சே, இந்த கார் 90 எப்போவுமே இப்படி தான் போல். 60 தான் போகுது. இந்த AWM தான் நாக்காயிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லாட்டி 150 குறைஞ்சிருக்கும். சரி இப்போ இனிமேல் ஒரு மாதிரி சவுண்டு கிடச்சி தவன்ட்டான் பாருங்க. அட்டி ஹீரோயிக் பிளேயரு. ஒரு செம நாக்கு. செத்து போடா ஹீரோய்க்கு. இங்கே ஆஃப்லைனு. நெட்டு பிரச்சனை போல் அவனுக்கு. அட்டி உல்ஃபுராய்க்கு மண்டை மேலே வச்சாச்சு. 3 நாக்கு. கில்லரா ஃபஸ்ட்டு கில்லரா. கில்லரா தப்பிக்க விட்டுறாத. போடு அவனுக்கு போடு. அவ்வளோதான். நேரப்பா. தாம்சனில் வேறு ஆமோ இல்லையே. சரி இப்போ வேணா சொன்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன். சரி பவுண்டியில் என்ன இருக்குது? பவுண்டிலேயும் ஒன்றும் இல்லை, பிளாஸ்மா தான் கொடுத்துருக்காங்க. சரி இதில் ஒரு 8 குண்டு இருக்குது. சரி ஃபஸ்ட்டு மெடிக்கிட்டு போடுவோம். அவங்கிட்டையும் MP40 ஆமோ இல்லையா? சரின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். இந்த கன் தான் இருக்குது. அவங்கிட்டையும் SMG இல்லை. சரி இங்கே உட்காண்ட்ருக்கேன். இப்போ அவனாச்சும் வந்தானா அவ்வளோதான். மண்டை திருப்பி அனுப்பிச்சிட வேண்டியதான் அரவணைகள்லாம். வேறு எவனாச்சும் இருக்கானா? இது மட்டும் லூட்டே எடுக்கலை. இவன் 2 பிளாஸ்மா தான் வச்சுருக்கான். ஆமாம் 3 பேர் வந்தாங்க. இங்கே ஒருத்தர் இருக்கான். இன்னொருத்தர் எங்கே போனான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். மேலே போகலாம். எவனாச்சும் வரானா? எனக்கு எவனும் வர மாதிரி இல்லை. கீழே குச்சி பார்ப்போம். ஒருத்தனும் இல்லை. இங்கே எவனோ கொண்டு வச்சுருக்கான். எவன்டா அது? இப்போ எவனோ இருக்கான் போல். ஒருவேளை இவனுக்கு தான் கொண்டிருப்பாங்களா? ஆனால் ஹீரோயிக் பிளேயரே போட்டாச்சு கைஸ். செம்ம. ஸ்கோப் வைப்போம். இவன் போயிட்டான் இங்கே இருந்தவன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே ஒருத்தன் தப்பிக்க விட்டுருப்பேன். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு மேட்ச் பார்க்காட்டி போய் பாருங்கள். இதுதான் என் செகண்ட் வீடியோ. கார் 90 ரீலோட் பண்ணுவோம். வாடா எவன்டா இருக்கான்? வாங்கடா. வந்தீங்கன்னா மண்டைய மேலே அடிச்சு விட்டு தாட்டி விட்டுருவேன். சரி இங்கே வெயிட் பண்ணிருக்கேன். எவனாச்சும் எனிமி வருவானா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் ஃப்ரெண்டு சொல்கிறான், எவனோ ஸ்டெப் சவுண்டு மாதிரி சவுண்டு கேட்குது ப்ரோ அப்படிங்கிறான். சரி நானும் இங்கே தான் இருக்கேன். அவன் நீ ப்ரோன்னு தான் கூப்பிடுவான். ஏன்னா 6th நான் 8th 6th to 7th போகிறேன். நான் 7th to 8th போகிறேன். சரி இங்கே இருக்கேன். இவன் என்னமோ வர மாதிரி வந்துட்டான் பாருங்க. விழுகலை. க்ளோவில் போட்டானா? சரி பார்த்தா இவன் டீம்மேட்டு நாக்கு. சரி என்ன பண்ணலான்னு டக்குன்னு க்ளோவில் போட்டு இவனை ரிவைவ் பண்ணிட்டுருக்கேன் காய்ஸ். பாருங்கள் அவன் கரெக்டாக வந்துட்டான். நான் என்னை நாக் பண்ணிட்டான். இவன் பாருங்கள் பிளாஸ்மாலே அடிச்சிட்டான். அங்கே இருங்க. இப்போ நான் என்னை ரிவைவ் பண்ணிட்டானா. இப்போ பாருங்கள் இப்படி போயிட்டேன். கண் ரீலோட் பண்ணிட்டு வந்து ஒரே அடி அந்த அளவுக்கு. அப்படியே திருப்பி போகடா, உனக்கெல்லாம் எதுக்குடா டியோஸ் ரேங்க்டு வரீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தாட்டி விட்டு வச்சு அவனையெல்லாம். சரி நீ M188 அவன் கேட்டான்னு சொல்லி M188 ஒன்று கொடுத்துட்டேன். அவன் எனக்கு MP40 கொடுத்துட்டான். MP40 கொடுக்கல, கீழே ஓட்டான் எடுத்துக்கிட்டேன். சரி நானும் M10 இருக்குது. சரி M10 எடுப்போம். SMG எல்லாம் கீழே போடுவோம்.
அளவுக்கு காட்டுறான். பரவாயில்ல. டே எங்கடா எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு டே நில்றாடி. அப்பாடா ஒரு வேளை நிற்கிறான். டே அளவுக்கு அதுக்குள்ளே முடிஞ்சே வச்சு. சரி மெடிக்கிட்ட போடுவோம், நம்ம பாட்டுக்கு மெடிக்கிட்ட சுற்றுவோம். மெடிக்கிட்ட சுற்றிட்டுருக்கேன். இங்கே பாருங்களேன் எப்படி செம்ம அடியில் வர இவனை டக்குன்னு ரிவைவ் பண்ணிட்டான். இல்லைன்னா அவ்வளோதான் கைஸ், டியோஸ் ஸ்குவாட் போயிருக்கோம். நல்லா ரிவைவ் பண்ணாலும் இந்த கன்று நல்ல கன் தான் போல். இந்த கன்னை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் டைமில் இந்த கன்னில் ஒரு எனிமி அடிச்சிருக்கேன். அடிப்பேன் கில்லு இருக்குல்ல, ஓகேவா, கில்லு ஃபஸ்ட் டைம் அடிச்சிருக்கேன் கைஸ். ஆனால் செம்ம அடியில் அந்த அளவுக்கு எலைட் பாஸ் வேறு போட்டிருக்கான். ஒரு அடி செத்தே போயிட்டாங்க. ஆனால் என் டீம்மேட்டை நாக் பண்ணாங்க கைஸ். அவன் ப்ரோ பிளேயர் போல். என்ன அடி அடித்தான். இந்த எலைட் பாஸ் தான் ஃபஸ்ட்டு எய்ம் வச்சேன். அவனுக்கு அடியே விழுகலை. ஆனால் நான் தவுந்துட்டான். அப்போ மட்டும் அடி விழுந்துருந்துச்சுன்னா அப்போவே போட உனக்கெல்லாம் ரேங்க்டு எல்லாம் செட்டே ஆகாதுடா, கிளம்புடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுருக்கலாம் அவனை. சரி நான் வெளியே வந்துட்டேன். வெஸ்ட் அப்டேட் பண்ணணுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கீழே. அவன் அங்கே இருக்கான். சரி வெஸ்ட் அப்டேட் இங்கே உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன் ப்ரோ போகிறீங்கிறான். நில்றா வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் மேலே. போகிறேன். செம்ம இல்லை கைஸ். டியோஸ் ஸ்குவாடில் போய் 4 கில். எனக்கே அதிசயம். நான் 60வது லெவல் போகிறேன். 59வது லெவல் பிளேயர் தான். இவன் என்ன சொன்னால் 59வது லெவல் பிளேயர் ப்ரோ, செம ப்ரோ நீங்கள் அப்படின்னா. ஆனால் நான் என்ன சொன்னேன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா. சரி ப்ரோ வாங்க டியோஸ் ஸ்குவாடு போகலாம், உங்களுக்கும் கண்டென்ட் கிடச்ச மாதிரி இருக்கும், எனக்கும் உங்கள் கூட விளையாண்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்காட்டி சரின்னு போனேன். பார்த்தீங்களா கைஸ் 4 கில் தெருக்கி விட்டாச்சு. சரி இங்கே ஒருத்தனை 60 குறைச்சோமே, அவன் எங்கே இருக்கான்னு பார்த்தேன். இங்கே அவன்டா சவப்பட்டி போட்டு வச்சது. எவன்டா அவன் முன்னாடி வாடா டே. எவனும் இல்லை போல். சரி அங்கே ஸ்கோப் வச்சு பார்ப்போம். இல்லை இந்த வீட்டில் எவனும் இல்லை. சரி மொத்தம் இதுலேயே அவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். பூய் அடிச்சிருக்க மாட்டோமா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஸ்பீடு ப்ளீஸ் ஃபாஸ்ட். நேரம் ஓடுறேன். இங்கே எவனாச்சும் இருக்கானா இங்கே? இது சில நேரம் இந்த அட்டை போட்டிக்கு நடுவிலலாம் இருப்பாங்க கைஸ். அதான் மேலே ஏறி பார்த்தேன், எவனும் இல்லை. ஃபால்கோவுக்கு பார்த்தீங்களா, ஃபால்கோ உங்கள் எல்லாருக்கும் கிடச்சிருச்சா? சர்வர் ப்ராப்ளம்காட்டி எனக்கே எண்டாவது நாள் தான் கிடச்சிச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் கிடைக்கலையா இல்லை கிடச்சிருக்காங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரின்னு ஏர்ட்ராப்புக்கு போகலான்ட்டு சொன்னேன். சரி வா ப்ரோ போகலான்னு சொன்னால் சரின்னு ஏர்ட்ராப்புக்கு போகிறோம். 3 குளோவல் இருக்குது. சரி ஒரு 1000 போடுவோம். 3 குளோவல் இருக்குது. இந்த ஹோங்காங் ஸ்கில் நல்லா தான் இருக்குது. புஷ்ஷை போட்டுடலாம் ஒன்றா. சரி குளோவால் கேட்குறானேன்னு சொல்லி குளோவால் 2 போடுவோம். எடுத்துக்கிட்டான். நேரம் போகிறேன். இந்த வீடியோவில் இவனும் தான் கைஸ் சப்போர்ட் பண்ணுறான். எத்தனை பேர்னால் ஒரு 10 பேர் இந்த வீடியோவுக்கு காரணமாக இருக்காங்க. அங்கே பேரை சொல்ல விரும்பலை. சரின்னு போகலாம். ஜிப்லைனில் போகலாமான்னு பார்த்தேன், போகல. சரி நான் அப்படியே இருக்கேன். நேரம் போகிறேன். நேரம் போயிட்டு தான் இருக்கேன். சரி பார்த்தேன், அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. எங்கள் அப்பா கூப்பிட்டாரே. சரி நீங்கள் இருக்கேன். அப்படியே நின்றுட்டேன். அவன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். நான் அப்படியே இப்போ எங்கள் அப்பாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாட்ட தான் சொன்னாங்க, எங்கள் அம்மா கொடுத்துட்டேன். பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள் கைஸ், டக்குன்னு க்ளோவல் போட்டேன்னா பாருங்கள், நீ அப்படியே இடிச்சிருவான். நல்ல வேலை சாவலை. நான் ஒரு 60 ஹெல்த் என்னமோ குறைச்சிட்டேன். இப்போ பாருங்கள் இறங்கிட்டான். அடிச்சிருன்னு அடிச்சுட்டான். அவன் வேறு M7 வச்சுருக்கான். விட்டுருந்தானா எங்களை முடிச்சே விட்டுருப்பான். இவன் அதுக்குள்ளே க்ளோவல் போட்டா. டே ஏன்டா க்ளோவல் போட்டேன்னு கேட்டேன். ப்ரோ அங்கே இன்னொருத்தர் இருக்கா ப்ரோ அப்படின்னானா. சரி நீ இவனை ஃபஸ்ட்டு கில் எடுத்துட்டேன். உன்னத்தை வரான் பார்த்தீங்களா, அவன் தான். சரி இவன் AWM வச்சுருக்கான் அப்படின்னா. சரி நான் AWM கில் எடுத்துக்கிறேன் ப்ரோ அப்படின்னா. சரின்னு விட்டேன் நானும். ட்ராகனால் ஒரு சுட்டு கில்லர்ரா அவன் போயிட போகிறான்டா அப்படின்னு சொன்னேன்னே போகிறான். பார்த்தீங்களா M7 வச்சுருக்கான். சரிண்ணா அங்கே கார் இட்டான் போடுறா, கொளுத்தி விட்டேன் ஒரு வழியாக. சரி போடாடி கில் எடுத்துக்கூடான்னு சொன்னேன். சரின்னு போகிறான். AWMல அடிச்சிட்றான்னு சொன்னேன். 150 குறைச்சிட்டான். அவனுக்கு பிளட் இல்லை வாடான்னு சொன்னால் அவன் அப்படியே நின்று ஸ்கோப் வச்சுட்டே இருக்கான். இன்னத்துக்கு அவன் மெடிக்கிட் போட்டிருப்பான்டா அப்படின்னு கத்துறோன்னா தான் வந்தான். அதுன்ட்டு ப்ரோ நீங்கள் மட்டும் அடிச்சிடாதீங்க ப்ரோ, அவன் என் கில் தான் ப்ரோ அப்படின்னா. அவனுக்கு பிளட்டு இல்லை பார்த்தீங்களா, ஆனால் அடிச்சிட்டான். அவனை ஆப்பனண்ட் அடிச்சிட்டான். இவன் அளவுக்கு இல்லை, அதனால் வேக போட்டு அடிச்சிருவான். நம்ம அப்படியா செத்தது தான். ஏன்னா நான் ஐயாட்ட தான் வச்சுருக்கேன். இவன் நல்லா தான் ஆடுவான். இவனோட ஐடி இருக்குது, அதை சொல்ல விரும்பலை. வேணா அவன் பேரை மட்டும் போட்டு பாருங்கள்.
இதில் ஆட் பண்ணுவோம்ல கைஸ் ஃப்ரெண்டை, அதில் போய் போட்டு பாருங்கள். நல்லா தான் இருப்பான். எவ்வளோ லெவல் பிளேயர், 50வது லெவல் பிளேயர் என்னமோ சொன்னான். 49 50 போகிறானான்னு சொன்னான். இவன் சொல்கிறான் நான் வந்து இவனுக்கு ப்ரோ பிளேயராக தெரியவேனா, அதனால் என் கூட வாடினா இவனுக்கு பார்த்தீங்கன்னா செம லக்கான். அதனால் சரின்னு ரொம்ப நாளாக கெஞ்சிகிட்ருக்கான். சரின்னு இன்றைக்கி தான் கூப்பிட்டு விட்டேன். சரி வாடா கண்டென்ட் இல்லைடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். டியூ ஸ்குவாடு போகலாம்பா அப்படின்னா, சரி ஏதோ உனக்கு இப்போ தைரியம் அப்படின்னு கேட்டால், ப்ரோ நீங்கள் தான் 60வது லெவல் போக போகிறீங்களே ப்ரோ, அப்புறம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டான். நான் 60வது லெவல் இன்னும் போகலடா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னங்காட்டி தான் நான் போனேன். அதே மாதிரி போன வீடியோ மாதிரி கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடிக்கிறான் போடு நாக்கு. எஸ் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி நான் போனேன். வரவே இல்லை அவன் கடைசி வரைக்கும். சரி வாடா அப்படின்னு கூப்பிட்டேன். அப்புறம் வந்தான் ப்ரோ. அவன் என்னன்னா பயந்துட்டான். சரி இவனை இது அடிச்சிருவாங்களோன்னு பயந்துட்டான் அவன். இந்த கில்லி புஷு வேறப்பா, இந்த கில்லி புஷு ஏன்டா வைக்கிறாங்களோ, எடுத்துக்குது ஆகுனா. இந்த ஹோம்காங் ஸ்கில்லை போட்டிருக்கனே, அப்புறம் எது கில்லி புஷு. க்ளோவல் போட்டு ரிவைவ் பண்ணுறான் போல். இந்த மேட்ச் கொஞ்சம் பொறுமையாக தான் ஆடணும். ஏன்னா டிஎஸ் ஸ்குவாடில் அடிச்சிடறா சாவா. ஒரு அடி முடிச்சான். ஒரு நாக்கு. ஃபஸ்ட்டு கில் எடுப்போம். கில்லடு. எவனோ அடிக்கிறான். க்ளோவல் விழுகல. ஐயோ ஃப்ளாஷ் பேங்கு. இதுதான் கைஸ் என் பிரச்சனையே. ஃப்ளாஷ் பேங்க் போட்டாடே ரிவைவ் பண்ணுறான். டக்குன்னு வந்து க்ளோவல் போட்டு ரிவைவ் பண்ணிட்டான் ஒரு வழியாக. வருங்க அந்த ஒயிட் கலரில் இந்த வெஸ்ட்டவே கிழிச்சு விட்டான். போட உனக்கு ஒரு வாட்டி வைடா, நான் கில்லு எடுத்துக்கிறேன் ப்ரோ அப்படின்னா சரின்னு விட்டுட்டேன். இந்த கில்லையும் அவன் எடுத்துக்குவான் பாருங்க. சரி நான் போய் மெடிக்கிட்டு ஓரமாக போய் போட்டிருக்கேன். அவனும் அடிக்கிறான். சரி நான் இங்கேருந்து ஒரு அடி கில்லிட்டான் பார்த்தீங்களா. சரி கையில் ஃப்ளாஷ் பேங்க் வச்சு தான் ஓடுறேன். என்ன பண்ணுறது. சரி க்ளோவல் இல்லையோ, ஃபஸ்ட்டு மெடிக்கிட்ட போடலான்னு நினச்சேன். சரி க்ளோவல் கையில் வைக்கலாம் தான் நினச்சேன். அதுக்குள்ளே மெடிக்கிட்ட போட்டு சரி அவன்கிட்ட லூட் எடுத்துகிட்டு கிளைமேக்ஸில் க்ளோவலை கடைசியில் கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். போட்டான். இப்போ பாருங்க, இப்போ போடுறான். அவ்வளோதான். முன்னாடி போட்டிருப்பேன். அவன் இருந்து டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ பாருங்களேன், அவன் நெத்தியில் அடித்து ஓட விட்றானா இல்லையான்னு பாருங்க. அட்ரா நெத்தியிலே வீடா அவனுக்கு. ஹெட்ஷாட் வீடா போட்டு நாடே ஹெட்ஷாட்டான் கைஸ் அவனுக்கு. அவனை என்னால் பார்க்க முடியாது, ஏன்னா நானும் அவனை தான் விளையாடுறான். அவன் தான் சொன்னான், இங்கே பக்கத்தில் தான் உட்காந்துருக்கான் கைஸ், இங்கே என் பக்கத்தில் தான் உட்காந்துட்ருக்கான். அவன் தான் சொன்னான், ஏடபிள்யூஎம்ல 150 குறைச்சோன்னா நேராக போய் எம்ஒன்ட்ட போய் அவளை ஹெட்ஷாட் வச்சிட்டானா கைஸ் அப்படின்னு தான் சொன்னான். சரி நேராக போய் அவனை கிட்ட லூட் எடுப்போம். இவன் தான் கொண்டுட்டானா. இவனை கொண்டுட்டான். அதான் 3 பேர் போனாங்களே கைஸ். அதில் இவன் இங்கே ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா கைஸ், செத்துருக்கான்ல. இவன் வந்துட்டு அவனை கொண்டுட்டான் கைஸ். நம்மால் பார்த்தீங்கன்னா இவனை கொண்டுட்டான் கைஸ். சரி இங்கே வருங்க எத்தனை குப்பை இருக்குன்னு. இதெல்லாம் எதுக்கு எனக்கு. ட்ரீட்மெண்ட் கன் எடுக்கலாம் தான் நினச்சேன். சரி வேணான்னு விட்டேன் கைஸ். இந்த இடத்துல எப்போ பார்த்தாலும் எவனாச்சும் போய் உட்காந்துக்குவான்னு சொல்லி இங்கே ஒரு லேண்ட்மைன் வச்சு விட்டேன். அப்போ தான் எவனாச்சும் போனால் வெடிச்சிருவான். கையில் க்ளோவில் எடுத்துக்குவோமா. என் M10 ஸ்கின்னு பார்த்தீங்களா, இது வெப்பன் ராயல் நினைக்கிறேன். வெப்பன் ராயலில் கிடச்சிச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேர், ஆப்பனண்ட் 2 பேர் தான் இருக்கோம். மேட்ச் பார்த்திங்களா எவ்வளோ இது வரைக்கும் கொண்டு போயிட்டோன்னு. செம்மையாக இருக்குல்ல. அப்படி இந்த 2 பேர்த்தையும் மட்டும் அடித்து வீட்டுக்கு தாட்டி விட்டு போங்கடான்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் கைஸ், டிஎஸ் ஸ்குவாட் தான் கெத்துனாங்க. அவ்வளோதான் கைஸ். அடுத்து என்ன இது பண்ணலாம், அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு நீங்கள் எதாவது சொல்லுங்கள். பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன். போன வீடியோ கேட்டேன், அப்படி யாரும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். சரி இந்த வீடியோக்காச்சும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி இவனுங்க எங்கே தான் இருப்பாங்க, இந்த வீட்டில் தான் இருப்பாங்கன்னு அவன்கிட்ட சொன்னேன். சரின்னு மேலே போனேன். உள்ளே போடா கைப்புள்ள படம் ஒரு வெளியே வந்தான். அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நாக்கு அடிச்சோன்னே எங்கடான்னு கேட்டால் அதான் அங்கே மேலே நம்ம லேண்ட்மைன் வச்சோம்ல ப்ரோ, அங்கே தான் ப்ரோ இருக்காங்க அப்படின்னா, டே புறா அப்படி புறான்னு ஓடினேன். இப்போ பாருங்கள் கைஸ், செம ஃபன்னாக இருக்கும். இங்கே லேண்ட்மைன் வச்சுருக்கானா, அவன் தான் வச்சுருக்கான். இப்போ நேராக போயிட்டு இவனுக்கு பிளட் இல்லை, இவன் தான் நாக் பண்ணான்னு நினச்சி அடித்தா இவன் MP4 ஹெட்ஷாட் வச்சுட்டான் கைஸ். என்னையை கொண்டுட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்மளால் அங்கே இருப்பான், உள்ளே வந்து அட்டி 2 அவன் நாக்கு. இப்போ ரெட் விழுந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா, பார்க்கலினா ரிவைவ்
ஏன் லேண்ட்மைன் வெடிச்சிச்சு பார்த்தீங்களா கைஸ்? அதில் எவ்வளோ குறைஞ்சுன்னு எனக்கு தெரியல கைஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம ஆள் போய் அடிச்சிட்டாங்க கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.